ஹலோ வெல்கம் டு பாய்ஸ்க்கு இந்த வீடியோ நம்ம அப்டேட் பார்த்தோம். சரி, அப்படியே நம்மளுக்கு என்ன அப்டேட் பார்த்தீங்கன்னா, அதாவது பிள்ளைங்கோ ஈவெண்ட் வந்திருக்கு ஓகேங்களா. அந்த ஈவெண்ட் பேர் அப்படி தான் ஓகேங்களா. இவருக்கு செமையான ஈவெண்ட் டைமண்ட் கொடுங்க ஈவெண்ட் தான். ஆனால் 10 பேருக்கு கொஞ்ச நேரத்தை கிடச்சிருவோங்களா. 6 5 இந்த மாதிரி கிளிக் பண்ணாலே வந்துடுவோங்களா. சரி, ஓகே. ஈவெண்ட்டுக்குள்ளே போனோடனே எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கெலாம் வந்து ஒரு நெருப்பு வச்சக்க மாதிரி தெரியுதுங்களா. சரி, ஓகே. இந்த டி கொடுத்தா தான் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு ஏ கொடுத்தா அந்த அமௌண்ட்டு ஒருத்தான அமௌண்ட் தான் வாங்கிடும். சரி, ரூல்ஸை பார்த்துக்கலாம். சரி, 15 balls அண்டு சாப்டர் ரைட். சரி, ஓகே. அதுக்கு ஒரு பீன் நம்மளுக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்டாங்களா. சரி, பெரிய விஷயமாங்க பார்த்துக்கோங்க. கிளாப் பண்ணிக்குவோங்களா. எப்படி கிளாப் பண்ண தெரியுமா, இப்படி கிளாப் பண்ணிக்க வாங்கிங்களா. சரி, செவன் ஈவெண்ட்டு ஃப்ரீயாக அவங்க கொடுத்துட்டுருக்கானேன்னு யார் டீலில் போய் வாங்குவானுவேன். டீலையும் விடுவான். அப்போ பார்ப்போம் இப்படிதானே. நான் ஃப்ரீ கொடுத்து பார்த்தீங்க ஒன்றும் கிடைக்கல. 6 தான் பண்ணேன், ஒன்றும் கிடைக்கல. இருக்கட்டும்னு இப்போ திரும்பி ஆதாரம் பண்ண போகிறேன். 6 கிடைக்கான்னு பார்ப்போமே ஓகேங்களா. சரி, பாப்போன்னு நானும் பார்த்தேன். பாருன்னு பார்த்தேன். கடைச்சி ஜீலியும் இல்லையா. ஜீலி வந்தால் கூட இந்த பேக் கிடச்சிருக்கும். பேக் நோட் இல்லையே, அதான் வாங்கிக்கலாமே. சரி, ஓகே. அதான் ப்ரோ பிளேச்சா எங்கே பேக் தேவையில்லை, வைக்க மாட்டோம்லாம். இருந்தாலும் ஒரு கலைஞர் நீ இருக்கட்டுமையா. சரி, பரவாயில்ல. அடுத்த ஸ்பீனை பார்ப்போம். 5 என் ஃப்ரெண்ட்ஸு ஒருத்தருக்கு இப்படி தான் 5 போய் 5 கொடுத்து டீலில் போய் வந்துச்சு. அதான் நானும் பண்ணேன். ஆனால் என்ன பியில் தான் போய் வந்து பியான்னு பார்த்தா டீல் தான் வந்துருக்கு. பியில் தான் வந்துருக்கேன். சரி, ஓகே. அடுத்து பார்க்கப்பதே ஒன்றே பண்ணேன் திங்க போகிறான் பண்ணி விழுந்துரும் மிளகாய் விழுந்துரும். ஐயா சாமடா, ஃப்ரீ ஃபேக்காங்க இல்லையா. சரியான கண்ணாடி பிள்ளுவேன். நான் பண்ணுறது டைமண்ட் புங்க தான் அவங்க வேலையை போகிறது. நெக்ஸ்ட்டு 7 நம்ம தோனியோ லக்கி நம்பரு ஓகேங்களா. அது நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், சத்தியமாக கிடைக்கல. ஓகே. ஆனால் M10 பாட்டிக்கு ஸ்கின்னு கொஞ்சம் இருந்தால் போதுங்க. ஏன்னா அதாவது அடிக்க மாட்டேன், ஏன்னா வாங்கிக்கலாம். ஏன்னா SMG பிள்ளைங்க கிடையாது ஓகேங்களா. இந்த டீல் நம்பிக்கை ரைனா நம்பர்லாம் ஐயோ அடப்பா CSK நம்பர் அடித்தாங்க மாட்டிக்க. சரி, ஓகே. நெக்ஸ்ட்டு 6 அடப்பாவி நான் வந்து RCB நம்பர், அதாவது யார் நம்பர்னா பேச தெரியல. முகமது நபியா யாரும் தெரியல. அதுவும் கீழே தான் வந்துருக்கு. அடா பாவி என்ன புறாக்க மாட்டேன். பரவாயில்ல, இது மாதிரி ஸ்பின் பண்ண போகிற கிடையாது. நீங்கள் ஸ்பின் பண்ணாங்க நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, ஓகே. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கன்ஃபார்ம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் அமைக்கிறோம் ஓகேங்களா. ஓகே. ஓகே, நெக்ஸ்ட் விஷயம் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம்மளுக்கு கண்கிரியேட் தான் கிடைச்சிடும். அந்த மிகப்பெரிய பொக்கிஷத்தை முதல்ல நமக்கு ஓப்பன் பண்ணிக்கலாம் சரிங்களா. அதுக்கு அடுத்து நம்மளுக்கு வந்து பெருசாக, அதாவது ரூம் பெருசாக தர முடியாது. ஃபஸ்ட்டுனா ஒரு 57 நாளைக்கு நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய டைம் வச்சரி கொடுத்தாங்க. டைம் வச்சரி பின் பண்ணது நான் ஓகேங்களா. ஓகே, நான் முதல்ல டைம் வச்சரி பின் எடுக்கிறேன் ஓகேங்களா. சரி, நல்லா கிளிக் பண்ணால் கிடைக்கும் தான் நினச்சேன். ஆனால் கிடைக்கவே மாட்டேங்கி. ஏன்னா இதில் இந்த காட்சி மேலாம் வாங்கியிருப்பேன். நான் ஓட்ட மட்டும் தான் வாங்கலை, அதான் சொல்லணும். சரி, ஓகே. உலகத்தை அழுத்தமிடாத ஒரே ஆள் நான் தான் தருவேன். ஏன்னா இந்த காட்சி வந்துட்டு ஒருத்தர் இல்லை, அதனால தான் வாங்கிறதுக்கு விருப்பமோ இல்லை ஓகேங்களா. சரிக்கு பக்கால ரொம்ப இதாக இருக்குது ஓகேங்களா. சரி, நல்லா கிளிக் பண்ணி எனக்கு கன்ஃபார்ம் உங்களுக்கு கிடைக்கும் ஓகேங்களா. சரி, ஓகே. இது ஒரு கிளிக் பண்ணி பார்த்துருவோம். சரி, ஐயோ சரி பரவாயில்ல இருக்கட்டும், அது முக்கியம் என்ன. சரி, வரக்குள்ளே போய் அப்போ ஓப்பன் பண்ணுவோம். சரி, சரிக்கா. ஏன்னு இப்போ தான் பஸ்ட்டே. ஆனால் எனக்கு எப்போதும் பெஸ்ட்டு ஏன்னு போடலாம். 2வது காரணம் ஏகே, 3வது ஏகே சரிங்களா. முதல் பண்ணி பார்ப்போம். ஜம்முக்கு செல்லோ வை கிடைக்கல. ஈத்தனாடு நல்லா வாங்கிக்க முடியாது. ஏன்னா நீ எனக்கு முக்கியம். எனக்கு எப்படி அடிக்க தெரியாது, நான் வாங்கி வச்சுருக்கேன். ஏன்னா அது புல்லட் பட டபுள் ட்ரெயினிங்க. புல்லட் கன்ஃபார்ம் பண்ணுங்கள் நான் சொல்லுவேன் ஓகேங்களா. ஓகே, ஓகே. அப்பா ஆமாக்கா, இப்படிலாம் ஃப்ரீ ஃபயர் இவ்வளோ நல்லா யோசிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்படிலாம் யோசிக்கணும் சரிங்களா. ஏய், ஏதாவது பேமெண்ட்டாக கிடைக்கான்னு பார்ப்போமே. டபுள் டாட்டா வேறாச்சே கிடைக்கும்லா. ஐயோ M14 கேட்குறேன். டபுள் டாட்டா வரைக்கும் இருக்குடா. டேய் எதுக்குடா எனக்கு. சரி, ஓகே. நெக்ஸ்ட் பற்றி போகணும்னா நமக்கு வந்து L+, டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க இல்லையான்னு நீங்கள் பார்த்துருக்க எல்லாத்தையும் கேட்டிருப்பீங்க. நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதாவது போன வருஷம் நம்மளுக்கு சரி எல்லாருக்கும் தெரியும். நானும் L+ ஃப்ரீயாக தான் வாங்கினேன் ஓகேங்களா. இந்த வாட்டி கொடுக்கல ஓகே. அதனால் இப்போ கொஞ்சம் எல்லோரும் ஒருத்தனால தான் இதாகிக்கணும்னு நான் நினச்சேன். லாஸ்ட்டு பார்த்தா எல்லாம் நல்லா டாப்அப் பண்ணிட்டீங்க. டாப்அப் பண்ணால் தான் கிடைக்காம போட்டுருக்கு ஓகேங்களா. அந்த செகண்ட் பண்ணீங்க ஒன்லி 29 ஆஃபர் 10 ஆஃபர் வந்தால் மட்டும் நீங்கள் பண்ணுங்கள் ஓகேங்களா. அப்போ வந்தால் தான் உங்களுக்கு வந்து L+ டிஸ்கவுண்ட்டில் விடுவானுங்க. ஏன்னா 10 பீஸ் தான் இப்போ போயிட்டாங்க.
நான் நம்பலாம் ரொம்ப காஸ்டியூம்ஸ்லாம் ரொம்ப ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இப்போ ஒன்றும் ஃப்ரீயாக கொடுக்க கிடையாது. நான் ஃப்ரீயாக கொடுப்பாங்க கொஞ்சம் டைம் கொடுங்க மாதிரி ஈவெண்ட்டு ஒரு சின்ன ஹெல்பர்ஸ் தான். அந்த சின்ன ஹெல்பர்ஸும் கொடுக்குறோன்னா ரொம்ப போருங்க. சரி ஓகேங்களா? ஓகே நான் வேறு என்ன சொல்கிறேன் ஹெல்பர்ஸ் மத்தியம் சொல்ல போகிறேன். சரி ஓகே உங்கள் வீடியோ பிடிச்சா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஓகே பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லாஸ்ட்டாக லைக் பண்ணிடுங்க. பாய்.